The exciting fight starts now! நம்மள இருக்கிறவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுதானே பாஸ் நாமளும் செய்ய முடியும். போதும், நிறுத்துறீங்களா? மா கோவப்படாதம்மா. ஏன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? நீ பேசாம இரு சத்யா. ஏதோ தாலி பெருக்கி போற ஃபங்க்ஷன் நடத்திட்டா எல்லாமே நிறைஞ்சு போயிடுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. கல்யாணம் தான் முறைப்படி நடக்கல. இந்த தாலி பெருக்கி போற ஃபங்க்ஷனை முறைப்படி நடத்தி முடிச்சுட்டா எந்த குறையும் இல்லாம போயிடுமா? இது என் பொண்ணோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். நிறுத்தி நிதானமா முடிவு பண்ணி நல்ல நாள் பெரிய நாளெல்லாம் பார்த்து தேதி குறிச்சுதான் ஃபங்க்ஷனை நடத்தணும். நாளைக்கு நடத்துறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஐய, இவங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்காங்க? அதுல இவங்க ஒத்து வருவாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு உண்மையிலேயே உங்க பொண்ணை நல்லபடியா வாழ வச்சு பார்க்கணுங்கிற ஆசை இருக்கிற மாதிரி தெரியல. எந்த அம்மாவாவது தான் பொண்ணு நல்லா வாழக்கூடாதுன்னு நினைப்பாங்களா? மா, உன்னை யாருமா அப்படி சொன்னது? சொல்லாம சொல்லி காட்டுறாங்களே, உனக்கு புரியலையா இது? அம்மா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் எங்களுக்கு தோணுது. உண்மையிலேயே சத்யாவோட வாழ்க்கை மேல உங்களுக்கு அக்கறை இருந்தா, அவ சந்தோஷமா வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, சத்யாவோட தாலி பிரிச்சு கோக்கற ஃபங்க்ஷனை எங்களை விட நீங்க தான் முன்னாடி நின்னு நடத்தி கொடுக்கணும். ஆனா அப்படி இல்லாம இந்த ஃபங்க்ஷனை நடக்க விடாம தடுத்து நிறுத்த நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா, இவர் சொல்ற மாதிரி சத்யா சந்தோஷமா வாழ்றதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தானே அர்த்தம். ஆதிர, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. என் தங்கச்சி சந்தோஷமா வாழ்றதுல எங்களுக்கு அக்கறை இல்லைன்னு சொல்லி எங்க மேலேயே பழிய போடுறியா? நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, அத பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்களை பத்தி எங்க பாப்பாவுக்கு நல்லா தெரியும். ஆனா நீ எங்களை கலந்துக்க விடாம நாளைக்கே என் தங்கச்சியோட தாலி பெருக்கி போடுற ஃபங்க்ஷனை நடத்தணும்னு நினைக்கிற பாரு, அதுல ஏதோ உள்நோக்கம் இருக்கு. ஏதோ ஒரு திட்டத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க. இல்ல, நீ நினைக்கிற மாதிரி நாளைக்கு என் தங்கச்சிக்கு தாலி பெருக்கி போடுற ஃபங்க்ஷன் நடக்கவே நடக்காது. நாளைக்கு மட்டும் இல்ல, இந்த ஃபங்க்ஷன் எப்போ எங்க நடக்கணும்னு நானும் என் பாப்பாவும் கலந்து பேசிதான் முடிவு பண்ணுவோம். இதுல முடிவெடுக்க உனக்கு அருகதையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. நீயும் அம்மாவும் மாத்தி மாத்தி பேசி உங்க மனசுல என்ன இருக்குன்றத ஓப்பனா காட்டிட்டு இருக்கீங்க. உண்மையிலே கார்த்தியும் சத்யாவும் சேர்ந்து வாழ்றதுல உங்களுக்கு எந்த அக்கறையும் இல்ல. அது நல்லாவே தெரியுது. உங்களுக்கு அக்கறை இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்ல. அதுல எதுக்கு வெட்டி பேச்சு, வீண் பேச்சு? நாளைக்கு தாலி பெருக்கி போற ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு சத்யாவுக்கு சம்மதமான்னு கேளு. சத்யாவுக்கு சம்மதம்னா நாளைக்கே சந்தோஷமா இந்த ஃபங்க்ஷன் நடத்துவோம். இல்லைன்னா டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுட்டு இங்கிருந்து போயிட்டே இருக்கட்டும். இவங்க தான் முடிவு எடுக்கணும். இதுல நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? நியாயம் அதானே. ஒண்ணு சத்யா இந்த ஃபங்க்ஷனுக்கு சம்மதிக்கணும், இல்லனா டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு போயிட்டே இருக்கணும். அதானங்க நியாயம். சத்யா, நீ என்ன சொல்ற? ஏய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எதுக்கு எடுத்தாலும் சும்மா டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போ, டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து கொடுத்துட்டு போன்னு சும்மா மிரட்டிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளுங்க நாங்க கிடையாது. தாராளமா போய் டைவர்ஸ் பேப்பர் எடுத்துட்டு வா. எங்க பாப்பாவை கையெழுத்து போட சொல்றேன். அண்ணே, என்னன்னு? பாப்பா, நீ கொஞ்சம் பேசாம இரு பாப்பா. என்ன பாக்குற? இன்னையோட இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டிட்டு எங்க பொண்ணை நாங்க கூட்டிட்டு போறோம். என்னம்மா? என்ன அதை யோசிக்கிற? அவங்களே தான் ஆசைப்பட்டு கேக்குறாங்கல்ல. போ போ, போய் டிவோர்ஸ் பேப்பர் எடுத்துட்டு வா. போ. சரிங்க. குடி உங்கள்கிட்ட. ஆதிரேக்கா, ஒரு நிமிஷம். அண்ணே, என் அம்மாவும் அண்ணனும் என் மேல வச்சிருக்கிற பாசத்தாலையும் அன்பாலையும் தான் இப்படி எல்லாம் பேசுறாங்க. அவங்க பேசுறது தப்புதான். நான் உங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இல்ல பாப்பா, இவங்க கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. இல்லண்ணே, நிறைய பேச வேண்டியது இருக்கு. அப்பதான் நீங்க இங்க யார் மேலயும் எந்த தப்பு இல்லைங்கறத புரிஞ்சுப்பீங்க. தயவு செஞ்சு என் கூட வாங்க. பாப்பா வாண்ணே. மா, போ போ.